முன்ன உதய் சாரும் ஒரு ஆர்டிஸ்ட பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தானும் சாதிச்சு காட்டியாகணும்னு டிசைட் பண்ணாரு. ஆனா அவர் செஞ்ச சாதனை வெறும் சாதனையா இல்லாம உலக சாதனையாவே ஆயிடுச்சுங்க. அந்த சாதனையை செஞ்ச உதய் சார பார்க்கலாமா? இன்னைக்கும் கூட டப்பு டிப்புன்னு டைப்ரைட்டரை தட்டுற சத்தம் கோர்ட்டுக்கு வெளியவும் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்லயும் நமக்கு கேட்கதான் செய்யுது. மொத்தத்துல இந்த டைப்ரைட்டர்ஸோட உதவியால அதிகாரப்பூர்வமான டாக்குமெண்டேஷன் ஒர்க் தான் நடக்குது. பட் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த டைப்ரைட்டர் மூலமாவும் கிரியேட்டிவிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்ப நான் வந்திருக்கேன் நம்ம மும்பை மாநகரத்துக்கு. இங்க ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட மீட் பண்ணலாம். இவர் தான் மிஸ்டர் உதய் தல்வால்கர். இவர் ஒரு நாவல் ஆசிரியரோ இல்ல ரைட்டரோ நினைச்சீங்களா? அதுதான் தப்பு. இவர் பிரமிக்க வைக்கிற பிரமாதமான ரியல் லுக்கிங் ஆசமையும் விடவும் ஆச்சரியப்பட வைக்கிற போர்ட்ரைட்ஸ் உருவாக்குறாரு. அதுவும் டைப்ரைட்டர்ல. இவர்தான் உலக சாதனை படைச்சிருக்கிற டைப்ரைட்டர் ஆர்டிஸ்ட். 1976ல நம்ம உதய் சார் மும்பை மாநகரத்துல டைப்பிங் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா என்னைக்கோ ஒரு நாளைக்கு உலகம் முழுக்க தன்னோட கிரியேட்டிவிட்டிக்காக பிரபலம் அடைய போறோங்கிறது அப்ப உதய் சாருக்கே தெரியல. டைப்ரைட்டர் மூலமா கலை படைப்புகளை உருவாக்குறது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு உதய் சாரியே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? தூர்தர்ஷன்ல ஒரு தடவை நான் பார்த்தேன். யாரோ ஒரு டைப்ரைட்டர் ஆர்டிஸ்ட் டைப் பண்ணியே பிக்சர் வரைஞ்சாரு. நானும் அப்ப பல வருஷங்களா டைப்ரைட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நானும் அதை ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. அப்போ ஸ்மிதா பாட்டிலோட ஒரு பிக்சர் கிடைச்சது. அதை ட்ரேஸ் பண்ணி டைப்ரைட்டர்ல இன்சர்ட் பண்ணேன். டைப் பண்ணி பார்த்தேன். முதல்ல டாட்ஸை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணேன். மற்ற சிம்பிள்ஸையும் யூஸ் பண்ணேன். டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் வரும் இல்லையா, அதுக்கு என்னோட டைப் பண்ண பிக்சர்ஸ் தான் அனுப்புனேன். அடுத்த நாள் காலையில அது பப்ளிஷ் ஆனதை பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தோஷம். சாதனை படைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டோ பேப்பர்ல வந்துருச்சா? அது மூலமா உதய் சாருக்கு கிடைச்சது புது நம்பிக்கை. அண்ட் அவர் கிரியேட்டிவிட்டிக்கு முளைச்சது ரெக்க. ஆனா இந்த கலை பார்க்கறதுக்கு எந்த அளவு அழகா இருக்கோ அதே அளவு இதை உருவாக்குற ப்ராசஸ் பயங்கர டஃப். இதை செய்ய முதல்ல பேப்பரை தனித்தனி கிரிட்ஸா டிவைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பென்சிலை வச்சு போட்டோவை ஸ்கெட்ச் பண்றாரு. இதுல ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒரு பார்ட் வரும். அது மேலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த போர்ட்ரைட்டை கம்ப்ளீட் பண்றாரு. அதுக்கு உதய் சார் முதல்ல யூஸ் பண்ணது வெறும் டேஷ் அண்ட் கமா சைன்ஸ் தானா. அதுக்கப்புறமா தான் லெட்டர்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஷேடிங் செய்யறதுக்கு யூஸ் பண்றது லெட்டர் எம். அதை ஓவர்லேப் பண்றதுனால பிக்சர்ல டார்க் ஷேட்ஸ் கிடைக்குது. அண்ட் லைட் ஷேட்ஸ் உருவாக்கணும்னா இங்கிலீஷ் லெட்டர் ஐ தட்டுறாரு. இப்ப இவரோட டெக்னிக் எப்படிப்பட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா பேரை டைப் பண்றது மூலமாவும் கலை படைப்புகளை உருவாக்குறாரு. ஆனா ஒருவேளை தப்பா டைப் பண்ணிட்டா எப்படிங்க கரெக்ட் பண்ணுவீங்க? இதுல நம்ம எரேஸே பண்ண முடியாது. ஒரு தடவை டைப் பண்ணிட்டா அதை பின்னாடி இழுத்துட்டு வந்து எரேஸ் பண்ணா ஸ்பாயில் ஆயிடும். அந்த விதத்துல இது ரொம்பவே டஃப்பானது. இத கேட்கும் போதே வெறும பாக்குறதோட நிறுத்திக்கலாமோன்னு தோணுது. ஆனா இதுல எதை உருவாக்குறது இருக்கிறதுலயே டஃப். ஐஸ உருவாக்குறதும் அண்ட் ஸ்மைல கிரியேட் பண்றதும் தான் ரொம்பவே கஷ்டம். அதுக்காக நான் கண்ணுக்கு ஈக்குவல்ஸ் டூங்கிற சைனை தான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் ஸ்மைல பொறுத்த வரைக்கும் நான் அதுக்கு பல்ல வரையணும். அதுக்கு ஐ லெட்டரை யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் அந்த ஸ்ட்ரோக் பர்ஃபெக்டான இடத்துல பொசிஷன் ஆகலன்னா ரொம்ப கொஞ்சமா கூட அந்த ஸ்ட்ரோக் முன்ன பின்ன ஆயிடுச்சுனாலும் அது டோட்டலி வேஸ்டா போயிடும். சரி, இப்ப இந்த பிரீஃப் கேஸ்க்குள்ள என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ஓஹோ, அப்ப இதுதானா அந்த 364 A4 சைஸ் ஷீட்ஸ்? இது ஒன்றிணைச்சா உருவாகும் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டைப்ரைட்டிங் பெயிண்டிங். உதய் சார் மாஸ்கோவில் உருவாக்கினாரு 22x13 ஃபீட் இருக்கிற லதா மங்கேஷ்கர் மேடமோட போர்ட்ரைட்ட. அது உலக சாதனை ஆயிடுச்சு. அதை செய்ய அவருக்கு 236 மணி நேரங்கள் ஆகிருக்கு. OMG! உதய் சார் யாருக்கு போர்ட்ரைட் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க அப்படியே உறைஞ்சு போய் நின்னுறாங்களாம். அதுல பாலா சாஹேப் தாக்கரே சார், மரியாதைக்குரிய தலாய் லாமா, லதா மங்கேஷ்கர் மேடம், நடிகை மாதுரி தீக்ஷித், கிரிக்கெட் காட் சச்சின் அண்ட் சூப்பர் ஸ்டார் ஆஃப் மிலேனியம் அமிதாப் பச்சன் சார் இருக்கிறா. டாக்குமெண்ட்ஸ் கிரியேட் பண்றதுக்காக டைப்ரைட்டர் உருவானப்ப இந்த மெஷின் மூலமா கலை படைப்புகளையும் உருவாக்க முடியும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. உதய் சார் டைப்ரைட்டர்ல எழுத்துக்களை ஒன்றிணைக்கிற விதத்தின் மூலமா அது ஒரு தன்னிகரற்ற கலை படைப்பா உருவெடுக்குது. இவரோட இந்த கலை படைப்பை பார்த்து திரும்ப திரும்ப என் வாயில இருந்து வெளிவர வார்த்தை OMG! ஏ மேரா இந்தியா! ஒருவேளை உதய் சார் கிட்ட யாராவது ஏதாவது அப்ளிகேஷன் கொண்டு போனாங்கன்னா அவர் அப்ளிகேஷனை ஃபில் பண்றது இல்ல, எடுத்துக்கிட்டு போறவரோட போர்ட்ரேட்டையே வரைஞ்சு